Hello friends, welcome back to my channel Cute Vlogs Kavi. நான் வந்து பாத்தீங்கன்னா கொச்சின்ல நிறைய vlog போட்டுருந்தேன். அதுல இப்ப முக்கியமான ஒரு vlog இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா ஃபேமஸான ஒரு ஸ்பாட் கேரளால பாத்தீங்கன்னா அதிரப்பள்ளி ஃபால்ஸ்க்கு தான் இப்ப நம்ம போயிட்டு இருக்கோம். சோ வீட்ல இருந்து கொச்சின்ல இருந்து வீட்ல கிளம்பறதுல இருந்து பாத்தீங்கன்னா ரீச் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதுலயும் நடுவுல பிரேக் எங்கனா எடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் நமக்கு டைம் ஆகும். ஸோ மிஞ்சி போனால் எதுனா ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு மட்டும்தான், எதுக்குன்னா அவசரத்துக்கு மட்டும்தான் இங்கே இறங்கிக்கிற மாதிரி இருக்குது. பாருங்கள், ஆக்சுவலி ஃபால்ஸில் குளிக்க வேறு போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு மழை வந்து நல்லா பிச்சுட்டு வந்துடுச்சு. ஸோ அங்கே ரீச் ஆகிறதுக்குள்ளே நின்றுட்டா சூப்பராக இருக்கும்னு பார்க்குறேன். ஏன்னா உங்களுக்கு கேரளாவில் பார்த்திங்கன்னா பொதுவாக திடீர்னு மழை வரும், திடீர்னு கொஞ்சம் ட்ரை ஆகும், சாதாரணமாக மழை வரும், திடீர்னு வெயில் வரும். நம்ம இமேஜின் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் திடீர்னு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் உங்களுக்கு மாறிட்டே வரும். பொதுவாக கேரளாவில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு ஹில் ஸ்டேஷன் போகிறோன்னா அந்த இடத்துக்கு கிட்ட வரும்போது நல்லா பச்சை பசேல்னு இருக்கும். சரி, நம்ம ரீச் பண்ணுற இடம் கிட்ட வந்துடுச்சுன்ற ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை. சாதாரணமாக ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு பச்சை பசேல்னு இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த ஜேர்னி ட்ராவல் ஃபுல்லாகவே வந்து ஒரு ஹில் ஸ்டேஷன் போல தான் உங்களுக்கு ஃபீல் ஆகும். பார்த்தா திடீர்னு நம்ம பிளேஸே வந்துடுச்சுன்னு நினைப்போம். ஆனால் இன்னும் நிறைய நேரம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மழை இப்போ கம்ப்ளீட்டாக நின்று போயிடுச்சு இப்போ. ஆனால் திடீர்னு எப்போ வேணாலும் வரும், சொல்ல முடியாது. ஸோ இப்போ கிட்டத்தட்ட இப்போ லன்ச் சாப்பிட்ற டைம் இப்போ டச் பண்ணிட்டோம். ஓரளவுக்கு ஒரு முக்கால்வாசி ஜேர்னி கிட்டத்தட்ட முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ ஒரு ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி ஒன்று வழியில் எங்கன்னா வந்தால் ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த ஃபால்ஸ் கிட்ட வர ரூட் அழகாக தெரியுதில்ல. அண்ட் ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் இங்கே அன்னபூர்ணா வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு கேரளா ஸ்டைலில் நல்லாயிருக்கு இந்த ஹோட்டல் பார்த்தா. இது ஹோட்டலில் இருக்கிற உள்ளே இருக்கக்கூடிய இந்த வியூ அண்டு வெளியே இருக்கிற வியூவும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ வெளியே இருந்து பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சுற்றி பச்சை பசேல்னு இருக்குது. வெறும் ரெஸ்டாரண்ட் மட்டும் சென்டரில். இதுவே இந்த பியூட்டி நல்லா இருக்குல்ல. ஏன்னா அது ரோடில் இருக்கிறதுனால சுற்றி வீடுங்க இல்லை, வெறும் ரெஸ்டாரண்ட் மட்டும் அழகாக இருக்குது. இது வந்து மெனு கார்டு, இதில் பார்த்தே நம்ம வந்து சூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஸோ ஆஸ் யூஷுவல் மீல்ஸ் தான் மத்தியானத்துக்கு. ஸோ இந்த கேரளா ரைஸ்ன்னு வாங்கல, இந்த குண்டு அரிசி அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு சிலர் வெஜ் மீல்ஸோடு சேர்த்து நான்வெஜ் வாங்கிக்கிட்டாங்க. நான் வெஜ்ஜுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அண்டு கொஞ்சம் சூடாக இருக்குது, பட் எல்லாம் டேஸ்டியாக நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் நம்ம எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சப்பாத்தி, அப்புறம் இந்த வெஜ் ஸ்டூ, இவங்களோட இதில் ட்ரெடிஷ்னலில் செய்கிற மாதிரி சாப்பாடு, அதுவும் நல்லாயிருக்கு. சூடாக இருக்குது, பட் ஸ்லோவாக தான் சாப்பிட்டுட்ருக்கேன். அப்புறம் இவங்க பாரம்பரியம் பார்த்திங்கன்னா இந்த ஜீரா வாட்டர் தான் எல்லா ரெஸ்டாரண்ட்லேயும் வைப்பாங்க. அப்படியே கொஞ்சம் பிங்க் கலரில் இருக்கும். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அதிரப்பள்ளி அட்வென்ச்சர் இப்போ போர்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த லொக்கேஷனை இப்போ நம்ம டச் பண்ண போகிறோம். பார்க்கவே இப்போ ரொம்ப கொஞ்சம் ஈவினிங் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். கிளைமேட் எப்படி சூப்பராக மாறிடுச்சு. இது பார்த்தீங்களா ஃபால்ஸ் பாருங்கள். உங்களுக்கு அந்த சைட்டில் அந்த அதிரப்பள்ளி ஃபால்ஸ் அழகாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த பியூட்டி. ஸோ நம்ம வேன் திருப்பும்போது இன்னொரு வியூவில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு இப்போ அழகாக கிடைக்கும். இருங்க, அந்த வேன் இப்போ ரிவர்ஸ் எடுத்து வேறு சைடு திருப்புவாங்க. அப்போ நம்ம ஃபுல் வியூ இது பாருங்கள். இது ரொம்ப அழகாக இருக்குது இந்த வியூ. இப்போ எத்தனை ஆங்கிள் இருந்து பார்த்தாலும் ஒரு வியூலையும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ வேனை ஸ்டாப் பண்ணிவிட்டு உள்ளே போக வேண்டியது தான். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளேயும் பாருங்கள் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துக்கு இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நான் வரேன். இது என்னோடய ஃபர்ஸ்ட் விசிட் கேரளாவுக்கு. ஸோ பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா பிரைட்டாக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஈவினிங் டைம், பொழுதே போயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஆனால் அந்த பச்சை பசையில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஓரளவு கொஞ்சம் அப்படியே பிரைட்டாக தெரிகிறோம். இப்போ வந்து ஃபால்ஸை வந்து ஒரு ஓரத்தில் நின்று அந்த பார்டரில் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே இறங்க வேண்டியது தான் எல்லோரும். இப்போ அப்படியே நம்ம டைரெக்டாக இறங்க முடியாது. ஒரு 20 நிமிஷம் ட்ரெக்கிங் மாதிரி கீழே இறங்கி அதுக்கப்புறம் தான் நம்ம போய் அங்கே ரீச் பண்ண முடியும். இப்போ மேலோட்டமாக அந்த ஃபால்ஸை மட்டும் காட்டுறேன். சத்தம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு இங்கே ட்ரெக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது அப்படியே கிட்டத்தட்ட இந்த ஒரு பாதை வந்து ஒரு 25 நிமிஷம் ஒரு அரை மணி நேரத்துக்கு கம்மி இல்லாமல் நம்ம ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில இடங்கள் இந்த மாதிரி கட்டையில் கூட வச்சுருப்பாங்க, பார்த்து நம்ம இறங்கணும். இறங்கிறது கூட ஓரளவுக்கு ஈஸிங்க. நம்ம கொஞ்சம் ஸ்லோப்பில் நம்மளை அது கொஞ்சம் தள்ளிட்டு போயிடும். ரிட்டன் நம்ம ஏறும்போது தான் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெருசாக ஹைட்டாக கஷ்டமாக இருக்க மாதிரி தெரியும். பட் நம்ம பேசிக்கிட்டே போயிட்டா ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே லேடிஸ்க்கு ரெஸ்ட் ரூம்லேருந்து எல்லாமே இங்கே ப்ராப்பராக வச்சுருக்கான். அதே மாதிரி இங்கே ஃபால்ஸில் குளிச்சுட்டு நமக்கு ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. ஆனால் என்ன இங்கே ஸ்நாக்ஸ் கடை மாதிரி எதுவும் இல்லை, எல்லாம் ஐஸ்கிரீமு ஜூஸு, அதாவது இந்த குளிருக்கு ஆப்போசிட்டாக சாப்பிட்ற மாதிரி இங்கே எதுவுமே இல்லை. நல்லா ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட ஃபால்ஸில் அந்த தண்ணியில் போய் ஆட்டம் போட்டுட்டு இப்போ காஸ்டியூம்லாம் நாங்கள் மாற்றிக்கிட்டோம். அங்கே சேஞ்சிங் ரூம் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. ஸோ பட் நம்ம பார்த்து தாங்க எப்போ இறங்கணும். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு சில சைடில் வந்து பார்டர் போட்டிருக்காங்க, அதை தாண்டி போகக்கூடாதுன்னு. அதை அதெல்லாம் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணி நம்ம அதெல்லாம் தாண்டாமல் இருக்கிற அவங்க கொடுத்துருக்க ஸ்பேஸில் தான் நம்ம வந்து குளிச்சுட்டு வரணும். ஸோ இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிப்ஸ் பேக்கெட் மாதிரி கொஞ்சம் கிடச்சிருக்கு. அதை தாண்டி இங்கே காஃபி டீன்னு பார்த்தா இங்கே எதுவுமே இல்லை. மொத்தமாக அந்த வெளியே வந்து தான் நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி வாங்கி டீ காஃபிலாம் குடித்தோம். ஸோ இப்போ அகெயின் வேனில் ஏறியாச்சுங்க. நம்ம அது போன வழியிலே ரிட்டன் அதே மாதிரி மெதுவாக ட்ரெக்கிங் முடிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நைட் இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, குளிச்சுட்டு வந்தது நல்லா ஜாலியாக இருக்குது. யூஎஸில் பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய ஃபால்ஸ் பார்ப்போம், பட் எதுலேயுமே நம்ம வந்து இறங்கக்கூடாதுன்றது தான் ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ் அங்கே. ஸோ ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபால்ஸில் இறங்கி குளித்த மாதிரி ஒரு ஃபீல் சூப்பராக இருக்குது. இப்போ சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரைட்டில் வந்து இது பாருங்கள் தீம் பார்க்கு. ஸோ அது போகலான்னு பிளான் பண்ணோம், பட் டைம் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் இப்போ பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு, டின்னர் சாப்பிட்ற டைம் வந்துடுச்சுல்ல. ஸோ வழியில் பார்த்திங்கன்னா 2 ரெஸ்டாரண்ட், ஒன்று நான்வெஜ் ஒன்று வெஜிடேரியன். சுல்தான் ரெஸ்டாரண்ட், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சரவண பவன். ஸோ நம்ம மக்களே பாதியாக பிரிஞ்சுக்கிட்டாங்க. வீட்டுக்காரங்கள்லாம் அங்கே இந்த சைட் போயிட்டாங்க, நாங்கள்லாம் இந்த பக்கம் வந்து வெஜ்ஜில் சாப்பிட்டுட்டோம். 2 ரெஸ்டாரண்ட்லேயும் ஆள் போயாச்சு இன்றைக்கி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பை பாய். வேறு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். டேக் கேர்.